The lift வந்து stainless steel ஃபுல்லாவே வந்துரும் உங்களுக்கு. Okay. Automatic doors வந்துரும். With all safety features, door safety sensor இருக்கு, child safety sensors இருக்கு. இப்போ நம்ம லாஸ்ட் ஒரு வீடியோ போட்டிருப்போம் அது கிட்டத்தட்ட உங்களுக்கு ஒரு 6-7 மந்த்ஸ்க்கு மேலே ஆச்சு. இப்போ நீங்கள் சொல்கிறத பார்த்தா அதே ப்ரைஸ் தான் சொல்கிறீங்க. ஆமாம் சார், ப்ரைஸ் வந்து நம்ம வந்து ரிவைஸ் பண்ணல. ஓகே, இப்படி நிறைய கஸ்டமர்ஸ் வந்து கேட்டுட்டு இருக்காங்க. ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு அவர் சேனல். பார்த்தீங்கன்னா இப்போ வந்து பெரிய பெரிய ஹாஸ்பிட்டல்ஸு, பெரிய பெரிய அப்பார்ட்மெண்ட்டு, பெரிய பெரிய நிறுவனங்கள்லாம் பார்த்தீங்கன்னா லிஃப்ட்டுன்னு ஒன்று இருந்திருக்கும். லிஃப்ட்டு நம்ம யூஸ் பண்ணிகிட்டு இருந்திருப்போம். ஸோ அந்த மாதிரி லிஃப்ட் யூஸ் பண்ணியிருக்கிறப்போ நம்ம வந்து ஒரு சின்ன வீட்டில் இருப்போம், இல்லை ஒரு சின்ன அப்பார்ட்மெண்ட்டில் இருப்போம், ஒரு 2 மாடி இருக்கிற வீட்டில் இருந்துகிட்டு இருப்போம். ஸோ நம்ம வீட்லேயும் லிஃப்ட் இருந்தால் நல்லா இருக்குமேன்ற மாதிரி யோசிக்க தோன்றிருக்கும். ஸோ அந்த மாதிரி யோசனையில் உள்ளவங்களுக்கான வீடியோ தான் இந்த வீடியோ. இப்போ நம்ம இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா ஒரு மேனுஃபேக்சரிங் கம்பெனி இருக்குது. அவங்க வந்து லோ பட்ஜெட்டில் தரமான மெட்டீரியலை வச்சு நல்ல தரமான ஒரு லிஃப்ட் அமைச்சு கொடுத்துட்ருக்காங்க. ஸோ அந்த கம்பெனிக்கு நம்ம போயிட்டு எந்த மாதிரி பட்ஜெட்டில் அமைச்சு கொடுத்துருக்காங்க, எந்த மாதிரி மெட்டீரியல் யூஸ் பண்ணுறாங்க அப்படின்ற டீட்டெயிலாக நம்ம கேட்டு தெரிஞ்சுக்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வணக்கம் ஜாசின் சார். வணக்கம் சார். ஓகே சார், இப்போ லிஃப்ட் நம்ம அசம்பிள் பண்ணியிருக்கோம்னு சொல்லியிருந்தீங்க. இந்த லொக்கேஷன் பேர் என்ன, எந்த மாதிரி லிஃப்ட் நம்ம அசம்பிள் பண்ணியிருக்கோம்? சார், இந்த சைட் பார்த்தீங்கன்னா டிவைன் ஹோம்ஸ் சைட்டு. ஓகே, சந்தோஷ்புரம் மேடவாக்கத்தில் இருக்குது. கிரவுண்ட் +3 லிஃப்ட் நம்ம இன்ஸ்டால் பண்ணியிருக்கோம், எம்ஆர் லிஃப்ட். ஸோ வாங்க நம்ம போய் சைட் பார்க்கலாம். ஓகே சார். அதுக்கிட்ட நம்ம நேஷனல் லிஃப்ட்டை பற்றி ஒரு சின்ன இன்ட்ரோடக்ஷன், ஏன்னா பழைய வீடியோ பார்க்காதவங்க இப்போ புதுசாக பார்த்துட்டு இருப்பாங்க. ஸோ நேஷனல் லிஃப்ட்டை பற்றி சொல்லுங்கள், நம்ம எந்த மாதிரியான லிஃப்ட் பண்ணிகிட்டு இருக்கோம், இந்த சைட்டில் என்ன மாதிரி லிஃப்ட் பண்ணியிருக்கோம்? சார், நம்ம வந்து கம்பெனி நேம் நேஷனல் லிஃப்ட் எலிவேஷன் மேனுஃபேக்சர் கம்பெனி நம்ம. ஓகே. ஸோ 14 இயர்ஸாக நம்ம ஃபீல்டில் இருக்கோம். ஸோ ஆல்மோஸ்ட் plenty ஆஃப் லிஃப்ட் வந்து இன்ஸ்டாலேஷன் பண்ணியிருக்கோம் தமிழ்நாடு ஃபுல்லாக. ஓகே. ஸோ இந்த சைட்டை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா டிவைன் ஹோம்ஸ்னு ஒரு சைட்டு. ஸோ சந்தோஷ்புரம் மேடவாக்கத்தில் இருக்குது. ஸோ கிரவுண்ட் +3. ஸோ ஆல்மோஸ்ட் 4 லேண்டிங் வந்து ஒரு 6 பேசஞ்சர் லிஃப்ட் எம்ஆர் லிஃப்ட் இன்ஸ்டால் பண்ணியிருக்கோம். ஸோ ஃபுல் அண்ட் ஃபுல் ஸ்டெயின்லெஸ் ஸ்டீல் வித் லேட்டஸ்ட் டெக்னாலஜி அப்டேட்டட் வெர்ஷனோட உங்களுக்கு எல்லாமே லிஃப்ட் பண்ணியிருக்கோம் இங்கே. ஓகே. ஸோ வாங்க நம்ம போய் லிஃப்ட். ஓகே, நம்ம லிஃப்ட் பார்த்துருவோம். அதுக்கிடையில் நம்ம நேஷனல் லிஃப்ட் சார்பாக என்ன டைப்பில் லிஃப்ட் பண்ணுறோம்? இப்போ கமர்ஷியல் லிஃப்ட் இருக்குது, அது மாதிரி ஹோம்குள்ளே இன்ஸ்டால் பண்ணுற மாதிரி லிஃப்ட்லாம் இப்போ வந்துருச்சு. நம்ம நேஷனல் லிஃப்ட் சார்பாக எத்தனை டைப் ஆஃப் லிஃப்ட் வந்து நம்ம பண்ணிட்டு இருக்கோம்? சார், நம்ம வந்து பேசஞ்சர் லிஃப்ட் பண்ணுறோம், வில்லா லிஃப்ட் பண்ணுறோம், எம்ஆர் லிஃப்ட் பண்ணுறோம், ஹைட்ராலிக் லிஃப்ட் பண்ணுறோம், கூட்ஸ் லிஃப்ட், சிசர் லிஃப்ட், இண்டஸ்ட்ரியல் லிஃப்ட், ஆல் கைண்ட் ஆஃப் லிஃப்ட் நம்ம பண்ணி தரோம். ஓகே. ஓகே, இப்போ நம்ம ஆல்ரெடி ஒரு வீடியோ பார்த்துருப்போம், லாஸ்ட் வீடியோ பார்த்துருப்போம். அது என்ன மாதிரி டைப்பில் உள்ள லிஃப்ட்? இப்போ நம்ம பார்க்குறது என்ன டைப்பில் லிஃப்ட்? லாஸ்ட் வீடியோவில் பார்த்த லிஃப்ட் வந்து பார்த்தீங்கன்னா 4 பேசஞ்சர் எம்ஆர் லிஃப்ட். ஓகே. ஸோ இந்த லிஃப்ட் பார்த்தீங்கன்னா 6 பேசஞ்சர் எம்ஆர் லிஃப்ட். 6 பேசஞ்சர் மட்டும் தான் டிஃபரன்ஸ். ஓகே. ஓகே. ஸ்பெசிஃபிகேஷன் சிமிலர் சேமாக தான் இருக்கும், எல்லாமே சேம் தான். சேம் தான். ஓகே, நம்ம லிஃப்ட் பார்ப்போமா? பார்க்கலாம் சார், வாங்க. ஓகே சார். ஓகே சார், இப்போ இதான் நம்ம இன்ஸ்டால் பண்ணிக்கிற லிஃப்ட் இது. ஆமாம் சார். இது வந்து 6 பேசஞ்சர் உள்ளது. ஆமாம் சார். ஓகே சார், இப்போ இந்த லிஃப்ட்டை பற்றி எனக்கு சொல்லுங்கள், என்ன மாதிரி இன்ஸ்டால் பண்ணியிருக்கோம்? சார், லிஃப்ட் வந்து ஸ்டெயின்லெஸ் ஸ்டீல் ஃபுல்லாகவே வந்துடும் உங்களுக்கு. ஓகே. ஆட்டோமேட்டிக் டோர்ஸ் வந்துடும். வித் ஆல் சேஃப்டி ஃபீச்சர்ஸ், டோர் சேஃப்டி சென்சார் இருக்குது, சைல்ட் சேஃப்டி சென்சர்ஸ் இருக்குது. ஃபால் சீலிங் போட்டிருக்கோம். ஓகே. வித் ஃபால் சீலிங் எல்இடி லைட்ஸு, வித் ப்ளோயர் ஃபேன்ஸ் இன்ஸ்டால் பண்ணியிருக்கோம். ஓகே. எல்லாமே ஹேர் லைன் ஃபினிஷ். வித் மிரர் பார்த்தீங்கன்னா சென்டர் வந்து மிரர் சேனல் வரும். மிரர் வந்துருது. ஆமாம். நம்ம லாஸ்ட் லிஃப்ட்ல வந்து அந்த மிரர் பார்க்கலன்னு நினைக்கிறேன். ஆமாம். இப்போ அந்த மிரர் வந்துடும். இது வந்து கஸ்டமர் கேட்கறதா இல்லை நீங்களே போட்டு கொடுக்குறதா இந்த மிரர்லாம்? இல்லை, இது வந்து சில கஸ்டமர் கேட்பாங்க. ஓகே. கேட்டாங்கன்னா வந்து நம்ம ஃப்ரீ ஆஃப் காஸ்ட் எதுவும் பண்ணி கொடுத்துருவோம். இதுவே அந்த காஸ்ட்லேயே வந்துடுது. ஓகே. மற்றபடி இந்த பேனல் போர்டு இதை பற்றி கொஞ்சம் டீட்டெயில் சொல்லுங்கள். இது 6 பேசஞ்சர், நம்ம 6 பேசஞ்சரு. ஓகே. உங்களுக்கு அலாரம், ஸ்டாப் பட்டன்ஸு, எல்லாம் ஃப்ளோர் காலிங் பட்டன்ஸ் வந்துடும். டோர் ஓப்பன் க்ளோஸரு. ஓகே. லைட்டு, ஃபேனு. இது கீ வந்து பார்த்தீங்கன்னா இந்த லிஃப்ட் மேனுவலும் போட்டால் யூஸ் பண்ணிக்கலாம். ஏதாவது லோட் பண்ணுறாங்கன்னா இந்த அட்டர்னர் கீ போட்டு மேனுவல் பண்ணிட்டா டோர் வந்து க்ளோஸ் ஆகாது, ஓப்பன்லேயே இருக்கும். ஓப்பன்லேயே திங்ஸ் லோட் பண்ணுறாங்க அவங்க லோட் பண்ணிப்பாங்க. ஓகே. ஓகே சார், இப்போ லிஃப்ட்டை பொறுத்தவரை சேஃப்டி மெஷர்ஸ் எதாவது இருக்கா? இப்போ சேஃப்டி மெஷர்ஸ் எதாவது சிலது இப்போ லிஃப்ட் எதாகிடுச்சு, ஸ்டக் ஆகிடுச்சு, அந்த மாதிரி இருக்கிறப்போ என்ன பண்ணுறது?
இல்லை இப்போ நம்ம லிஃப்ட் எல்லாமே பார்த்தீங்கன்னா ஆட்டோமேட்டிக் ரெஸ்க்யூ டிவைஸ் இருக்கும். ஓகே. ஸோ லிஃப்ட் பவர் ஷட் ஆச்சுன்னா லிஃப்ட் நியரஸ்ட் ஃப்ளோர் வந்துடும். ஓகே. ஸோ வந்து டோர் ஓப்பன் ஆகிடும். இல்லை அதையும் பவர் ஃபெயிலியரும் ஒர்க் ஆகலை, யூபிஎஸும் ஒர்க் ஆகலைன்னா நம்ம மேனுவல் கீ போட்டு ரெஸ்க்யூ பண்ணிக்கலாம். ஓகே. ஸோ உள்ள பவர் போயிடுச்சுன்னா வந்து கஸ்டமர் முதல்ல பயப்படக்கூடாது, எந்த டோர்லாம் போட்டு தட்டக்கூடாது, உடைக்கலாம் கூடாது. எமர்ஜென்சி அலாரம் இருக்கும். ஓகே. இது ப்ரெஸ் பண்ணலாம். நீங்கள் ப்ரெஸ் பண்ணால் வந்து வெளியில் இருக்கவங்க சவுண்ட் கேட்கும், ரெஸ்க்யூ இப்போ மாட்டிருக்காங்கன்னு சொல்லிட்டு வந்து ரெஸ்க்யூ பண்ணுவாங்க. ப்ளஸ் அதே டைம் பார்த்தீங்கன்னா இதில் இன்னும் ஸ்பெஷல் பார்த்தீங்கன்னா ஆட்டோ ஃபேன் லைஃப் கட் ஆஃப் இருக்கு. ஃபார் எக்ஸாம்பிள் லிஃப்ட் வந்து இப்போ கிரவுண்ட் ஃப்ளோர்லேயே நிற்கிது, ஒரு 5 நிமிஷம் யூஸ் பண்ணலன்னா ஐடியல் மோட்ல இருக்கும், ஆட்டோ ஃபேன் லைஃப் கட் ஆகிடும். ஓகே. ஸோ லைட்டு ஃபேன் எதுவுமே உங்களுக்கு ஓப்பன் ஆகாது, ஒர்க்கிங்ல இருக்காது. லிஃப்ட் ஃபுல்லாகவே ஷட் டவுன்ல இருக்கும். ஒன்ஸ் யாராவது வெளியில் கால் பண்ணிட்டு வந்து லிஃப்ட் கால் பட்டன் எந்த ஃப்ளோருக்கு ப்ரெஸ் பண்ணணும், திருப்பி ஆட்டோமேட்டிக்காக ரெஸ்யூம் ஆகிடும். ஓகே. நம்ம லாஸ்ட்ல வந்து உங்க கிட்ஸ் சேஃப்டி பத்தி பேசியிருந்தோம். ஆமா. அதே இது இந்த லிஃப்ட்லயும் இருக்கா? இந்த லிஃப்ட்லயுமே இருக்கு. நீங்க சைல்ட் சேஃப்டி சென்சார்னு சொல்லுவோம். ஓகே. ஸோ பார்த்தீங்கன்னா எந்த சின்ன குழந்தை வந்தாலும் சென்ஸ் பண்ணுவோம். இந்த ரேஞ்சில இருந்து வந்தாலே உங்களுக்கு வந்து சேஃப்டி வந்து. அதுக்கு ஏதாவது நம்ம மெஷர்மெண்ட் வச்சு அதில் நம்ம ஃபிட் பண்றோமா இல்லை டிஃபால்ட்டா உள்ள இதில் தான் வருமா அது? இல்லை சைல்ட் சேஃப்டி சென்சார் நம்ம எல்லா லிஃப்ட்லையுமே கொடுத்துருவோம், டிஃபால்ட்டாகவே கொடுத்துருவோம். ஓகே. அதுக்கு எதுவும் மெஷர்மெண்ட் இருக்கா? நம்ம வந்து இந்த ஹைட்ல வைக்கலாம், அந்த ஹைட்ல வைக்கலாம். ஃபுல் லென்த்துக்கே சென்சார் தான் இருக்கும். ஃபுல் லென்த் சென்சார் தான் இருக்கும் டோர்ல உங்களுக்கு. ஓஹோ. இது ஃபுல் லென்த்லயே இருக்கும். நீங்கள் டோர் க்ளோஸ் பண்ணி கொடுத்தாலுமே சென்ஸ் ஆகும் உங்களுக்கு. ஓகே. ஓகே. ஃபார் எக்ஸாம்பிள் பாருங்க, இங்கே தான் கை வச்சிருக்கேன், டோர் அங்கே தான் வருது. ஆமாம், கரெக்ட். ஓகே. இப்போ பொதுவாக நம்ம ஒரு லிஃப்ட் போட்டிருக்காங்க, அவங்க மினிமம் கரண்ட் கன்சம்ஷனா என்ன ஆயிருக்கும்? சார் இது பவர் ரேட்டிங் பார்த்தீங்கன்னா அதை பேஸ் பண்ணால் உங்களுக்கு வரும் உங்களுக்கு. ஓகே. இது 3 கிலோவாட்டு. ஸோ ஆல்மோஸ்ட் நீங்கள் டெய்லி நல்லா ஹார்ட்லி நிறைய வாட்டி யூஸ் பண்ணாலே ஒரு 3 to 4 யூனிட்ஸ் கன்சியூம் ஆகும். 3 to 4 யூனிட்ஸ் கன்சியூம் ஆகும். ஓகே. ஓகே. நம்ம மேலே பார்க்கலாமா? மோட்டர் ரூமில் எப்படி என்னென்ன இருக்குன்னா மேலே பார்க்கலாம். லிஃப்ட் போகலாம். இதுல வந்து கஸ்டமைஸ் பண்ணலாமா சார்? எனக்கு வந்து இப்படி வேணாம், எனக்கு வந்து வேற மாதிரி டைப்ல வேணும். நிறைய பேட்டர்ன்ஸ் இருக்கு சார் ஸ்டெயின்லெஸ் ஸ்டீல்ல. நம்ம என்ன பேட்டர்னாலும் பண்ணலாம். ஓகே. ஸோ நம்ம பேசிக்கா காசு கொடுக்குறது இது இன்க்ளூசிவ் ஆஃப் வந்துடும். அடிஷ்னல் போனாங்கன்னா அடிஷ்னல் டாப் அப் மாதிரி வரும். ஓகே. இப்போ கஸ்டமைஸ்னா எந்த மாதிரியான இது பண்ணலாம்? இது வந்து வால்பேப்பர் மாதிரி ஒட்டலாமா, அந்த மாதிரிலாம் இருக்கா? நிறைய ஸ்டீல்லேயே நிறைய பேட்டர்ன்ஸ் இருக்கு உங்களுக்கு. ஓகே. ஸ்டீல் ஃபினிஷ்லேயே நிறைய ஹனிபி வரும், ஹனி கூம் வரும், லெனின் ஃபினிஷ் வரும். ஓகே. டோர்ல பார்த்தீங்கன்னா கிளாஸ் டோர் போடலாம். ஓகே. எஸ்எஸ் கோல்டு போடலாம். நிறைய ஆப்ஷன்ஸ் இருக்கு. ஓகே. ஸோ அவங்களுக்கு தேவைக்கேற்ப அவங்க பார்த்துக்கலாம் சார். ஓகே. இப்போ நம்ம கஸ்டமைஸ் பண்ணிக்கலாம், எது வேணுமோ அதுக்கு எது வேணுமோ கேட்கலாம், கேட்டால் பண்ணி தருவீங்க. ஓகே சார். இப்போ மேலே போகலாமா? ஓகே சார். இப்போ நம்ம வந்து 3rd ஃப்ளோரில் இருக்கோம். இப்போ இது என்னது? இங்கே ஒரு இது இருக்குது, இது என்னது? இந்த இதான் வந்து லிஃப்ட்டோட வந்து கண்ட்ரோல் யூனிட் இது தான் சார் உங்களுக்கு. ஓகே. இந்த கண்ட்ரோல் யூனிட்ல இது மூலியமாக தான் லிஃப்ட் வந்து நமக்கு ரன்னே ஆகும். நம்ம கால் பண்ணுற ட்ரிகரிங் ஆப்ஷனு, ஆட்டோமேட்டிக் ரெஸ்க்யூ டிவைஸ் எல்லாமே இந்த செட்டப் தான் நமக்கு. ஓகே. இது பார்த்தீங்கன்னா எந்த ஃபைனல் ஃப்ளோர் லேண்டிங்கில் ஃபிக்ஸ் பண்ணியிருப்போம். ஸோ இதெல்லாம் ஓப்பன் பண்ணி பார்த்தீங்கன்னா அப்படி இருக்கும் நமக்கு. இதான் மெயின் மதர் போர்டு இதுதான். ஸோ இது மூலியமாக தான் லிஃப்ட் இயங்குது இப்போ. ஆமாம். இது கீழே இருக்கிறது பார்த்தீங்கன்னா யூபிஎஸ் பேட்டரி பேக்கப் பண்ணி கொடுத்துருக்கோம். இது வந்து எவ்வளோ நேரம் பேக்கப் இருக்கும்? இது ஒன்லி ஃபார் ரெஸ்க்யூ ஆப்ரேஷன் தான். உள்ள வந்து யாரும் பேசஞ்சர் வந்து பவர் போயிடுச்சுன்னா உள்ளே மாட்டிக்கூடாது. ஸோ அந்த ரெஸ்க்யூ மட்டும் பண்ணுவோம் நம்ம. ஓகே. இது வந்து இங்கே தான் வைக்கணுமா? ஏன் நீங்கள் டாப் மேலே வைக்கலாமா? இது வந்து இதோட அமைப்பு எப்படி இருக்கும்? சைட்டை பொறுத்த வரைக்கும் மேலே ஹெட்ரூமில் வந்து இடம் இல்லை. ஹெட்ரூமில் இடம் இல்லை, அதனால் வந்து இந்த சைட்டில் இங்கே ஃபிக்ஸ் பண்ணியிருக்கோம். ஓகே. ஸோ மற்றபடி நம்ம வந்து மேலே அந்த அளவுக்கு ஃபீஸிபிள் இருந்தால் நம்ம ஷாஃப்ட் உள்ளே கூட ஃபிக்ஸ் பண்ணலாம். இது உங்களுக்கு ஃபிக்ஸ் பண்ணலாம். காம்பேக்டாக தான் இருக்கும். ஓகே. இது வந்து பார்த்தீங்கன்னா 300 mm தான் உங்களுக்கு. வித் அகலம் 300 mm, ஹைட்டு பார்த்தீங்கன்னா 1180 mm தான் இருக்கும் உங்களுக்கு. ஓகே. இப்போ இந்த இதில் வந்து கஸ்டமர் என்ன பண்ணணும், நீங்கள் என்ன பண்ணுவீங்க? இப்போ நான் நான் எடுக்கணுமா? இந்த டிவி பாக்ஸ் இருக்கு பார்த்தீங்களா? ஆமாம். வரைக்கும் வந்து கஸ்டமரோட ஸ்கோப்பு. இதில் பார்த்தீங்கன்னா இது 2 pole 4 pole. இந்த 2 pole வந்து ஷாஃப்ட்டோட லைட்டிங் கொடுத்துருப்பாங்க. ஓகே. இந்த 4 pole வந்து நம்ம இந்த கண்ட்ரோலருக்கு எடுத்துருப்போம். இங்கே பார்த்துருப்பீங்க. ஓகே. கண்ட்ரோலர் வயரிங் எடுத்துருப்போம். இந்த 4 pole வந்து தான் இந்த 2 எர்த்து வேஸ்ட் நியூட்ரல் அடிச்சு இந்த 3 pin லிங்கோட கஸ்டமர் ஸ்கோப்பில் வந்துடும். ஓகே. இதில் இருந்து நம்ம உள்ள பண்ணுற எர்த்திங் எல்லாமே நம்ம எடுத்துருப்போம். இந்த எர்த்திங் வந்து நம்ம லிங்க் எடுத்துருப்போம். அவங்க போடுற எர்த்திங்லேருந்து நீங்கள் எடுத்துருப்பீங்க. ஓகே. இப்போ அவங்க கஸ்டமர் போடுறது வந்து இந்த இடத்துல வந்து ஜங்ஷன் பாக்ஸ் வைக்கிற வரை அவங்களுடைய வேலை தான். ஆமாம், அவங்களோட வேலை தான். ஓகே. ப்ளஸ் கீழே வந்து உள்ள வந்து ஷாஃப்ட் ஒயரிங் கண்டி ஒரு ஹோல்ஸ் எடுத்திருப்போம். ஓகே. அந்த ஹோல்ஸும் அந்த மூலியமாக தான் ஒயரிங்கே வந்திருக்கும். ஸோ அதுவும் அவங்க ஸ்கோப்பில் தான் வரும். ஓகே. இப்போ நீங்கள் வைக்கிறது இந்த ஜங்ஷன் பாக்ஸ், இந்த பேனல் போர்டெல்லாம் இது வந்து வைப்போம். அதே மாதிரி இந்த கிரானைட்டு, இதுக்கான பிளாஸ்டிக் ஒர்க்கு எல்லாமே வந்து கஸ்டமர் ஸ்கோப் தான் வரும். ஓகே. இப்போது மேக்ஸிமம் வந்து ஓரளவுக்கு என்ன மாதிரியான ஸ்பேஸ் இருந்தால் ஒரு லிஃப்ட் வைக்கலாம்?
இது வந்து பார்த்தீங்கன்னா 1 மீட்டர் பை 1 மீட்டர் இருக்கும் உங்களுக்கு கேபின் இன்னர் சைஸு. ஓகே. 1000 mm by 1000 mm இருக்கும். ஸோ மினிமமாக பார்த்தீங்கன்னா நம்ம லாஸ்ட் வீடியோலேயே சொல்லியிருப்போம் 4x4லேருந்தே நம்ம லிஃப்ட் போடலாம். 4x4 ஷாஃப்ட் சைஸ் கொடுத்தா லிஃப்ட் போடலாம். இந்த சைஸ் பார்த்தீங்கன்னா 5.5க்கு 5. இந்த இடம் வந்து 5.5க்கு 5. ஆமாம் 5. அகலம் பார்த்தீங்கன்னா 5, நீளம் வந்து 5. அதனால 6 பேசஞ்சர் லிஃப்ட் போட்டிருக்கோம் நம்ம. ஓகே. அப்போ மினிமம்னா அந்த 2 பேர் நிற்கிற அளவுக்குனா சின்ன ஸ்பேஸ் இருந்தாலே போதும். 4 பேசஞ்சருக்கு போது வந்து 4x4 கொடுத்தாலே போடலாம். 6 பேசஞ்சர்னால 5.5க்கு 5 போட்டிருக்கோம். இது உங்களுக்கு நல்லா ஃப்ரீயாக இருக்கும். நீங்கள் பார்த்தீங்கன்னா கேபின் சைஸ் உங்களுக்கு நல்லா ஃப்ரீயாக இருக்கும். ஸோ 4 பேர்ல 5 பேர் வந்து ரொம்ப ஃப்ரீயாக போகலாம். ஓகே. இப்போ கவர்மெண்ட் நார்ம்ஸ்னு ஏதாவது இருக்கா? அப்போ லிஃப்ட் நம்ம அமைக்கிறோம், ஒரு வீட்டுக்கு லிஃப்ட் அமைக்கிறப்போ கவர்மெண்ட் நார்ம்ஸ் என்னவா இருக்கணும், என்னவா இருக்கும் கவர்மெண்ட் நார்ம்ஸ்? கவர்மெண்ட் நார்ம்ஸ் மீன்ஸ் நம்ம வந்து பிளானில் லிஃப்ட் காட்டிடணும். ஓகே. பிளானிங் பர்மிட்டு, பில்டிங் பர்மிட்டு, அந்த மூணுமே நம்ம லிஃப்ட் காட்டிடணும். ப்ளஸ் வந்து எவ்வளோ ஃப்ளோர்ஸ் லிஃப்ட் போட போகிறோமோ, ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ வந்து கிரவுண்ட் +2னா கிரவுண்டு ஃபர்ஸ்ட் செகண்ட் அந்த 3 லேண்டிங் லிஃப்ட் வந்து பிளானில் காட்டிடணும். ஓகே. எது வரைக்கும் லிஃப்ட் காட்டியிருக்கோமோ அது வரைக்கும் போடலாம் நம்ம. ஓ, இப்போ நான் ஆல்ரெடி கன்ஸ்ட்ரக்ட் பண்ணிட்டேன். ஓகே. இனிமேல் நான் லிஃப்ட் அப்ளை பண்ண முடியுமா? அப்ளை பண்ணா அப்போ நீங்கள் எதுவும் அப்ளை பண்ணி தருவீங்களா? இல்லை நாங்கள் நம்ம வந்து சிஏஜி ஃபெடரல் ஆஃப் இன்ஸ்பெக்டர் ஆஃப் கவர்மெண்ட்ல அப்ளை பண்ணி கொடுப்போம். இதுக்கான சப்போர்ட்டிங் டாக்குமெண்ட்ஸ் எல்லாமே நீங்கள் ப்ரொவைட் பண்ணுற மாதிரி இருக்கும். ஓகே. அதுக்கான ஃபீஸ் வந்து நீங்கள் டேரெக்டாக வெண்டர் இருக்காங்க, ஸோ வெண்டருக்கு பே பண்ணுற மாதிரி இருக்கும். நம்ம அதை ஃபாலோ பண்ணி உங்களுக்கு லைசன்ஸ் பண்ணி கொடுக்கலாம். அப்போ நம்ம வந்து கன்ஸ்ட்ரக்ட் பண்ணி முடிச்சாலுமே லிஃப்ட் போடுறாங்க, அதுக்கப்புறம் கூட அப்ளை பண்ணிக்கலாம். ஓகே சார். ஓகே. ஓகே, நம்ம மேலே அந்த ரூம் இது பார்ப்போமா? ஹெட் ரூமா பார்த்துருவோம். ஓகே. இப்போ இதில் வந்து என்ன மாதிரியான மோட்ரு? இப்போ டிசி மோட்டரா? மோட்டரை பற்றி டீட்டெயில் சொல்லுங்கள். ஸோ இது மோட்டர் பார்த்தீங்கன்னா பிஎம்சி பர்மனன்ட் மேக்னட் சின்க்ரனஸ் மோட்டரு. ஓகே. கியர்லெஸ் மிஷின் அது உங்களுக்கு. ஸோ 450 kg வந்து எக்ஸஸ் லோடு உங்களுக்கு லோடு தாங்கும். 3 kW வந்து பவர் ரேட்டிங் நமக்கு. ஓகே. 3 ஃபேஸ் மோட்டர் இது உங்களுக்கு 24 போல்ஸ் வரும் உங்களுக்கு. இது வந்து ஓவர் ஸ்பீட் கவர்னருங்க. ஓகே. எனிதிங் ஹேப்பன்ஸ் ஆக்சிடென்ட்னா பார்த்தீங்கன்னா மெக்கானிக்கல் எலக்ட்ரிக்கல் 2 ஆப்ரேஷனுமே வந்து ஸ்டாப் பண்ணக்கூடிய டிவைஸ் தான். இதான் ஓவர் ஸ்பீட் கவர்னர் வீல். அது டிவைஸ் வந்து கீழே இருக்கும். ஓகே. இதான் ஸ்லிங்குன்னு சொல்லுவோம். லிஃப்டோட டாப் இது. ஓகே. லிஃப்டோட டாப் இப்படி தான் இருக்கும் உங்களுக்கு. இது வந்து இன்ஸ்பெக்ஷன் பாக்ஸு நம்ம சர்வீஸ்க்கு யூஸ் பண்ணுறதுக்காண்டி. ஓகே. இது வந்து லிஃப்டோட எக்யூப்மெண்ட்ஸ் தான், ரோப்பிங்கான எக்யூப்மெண்ட்ஸ் ஃபுல்லாகவே. ஓகே. இது அந்த ஆட்டோமேட்டிக் டோர்ஸான அந்த டிவைஸ். ஓ, இப்போ கஸ்டமரை பொறுத்தவரை இந்த ஸ்பேஸ் கொடுத்தா போதுமா? இந்த அப்போ அதுக்கு முன்னாடி இந்த சுவிட்ச் பாக்ஸ்லாம் இருக்குது, இப்போ அதெல்லாம் வந்து கஸ்டமர்ஸ் இந்த பல்கெட்டு 3 ஃபேஸ் லைனில் கஸ்டமர்ஸ் போகிறோம் சார். ஓகே. சிவில் ஒர்க்குக்கு ஸ்கஃபோல்டிங் போட்டு தருவாங்க. ஓகே. என்ட்ரன்ஸ் வச்சா பிளாஸ்டிங் பண்ணி கொடுப்பாங்க. இது எல்லாமே கஸ்டமர்ஸ் போகிறோம். ப்ளஸ் இந்த ஹைபி மேக்கும் போது இதுக்கு ஹோல்ஸ் உடச்சி மார்க்கிங் பண்ணி கொடுப்போம். நம்ம மார்க் பண்ணி கொடுப்போம், ஹோல்ஸ் உடச்சி காங்கிரீட் போட்டு ஃபிக்ஸ் பண்ணி கொடுக்கணும். எல்லாமே கிளைண்ட் ஸ்கோப் தான் வரும். ஓகே. இந்த ஷாஃப்டோட சைஸ் தான் பார்த்தீங்கன்னா 5.5க்கு 5. உள்ள தெரியுது பாத்தீங்களா? பிக் ஒரு பிளாஸ்டிங் பண்ணிருக்கா. இதான் உள்ள அளவு லிஃப்ட் பொறுத்த வரைக்கும். இது வந்து அகலம் 5.5, நீளம் 5. ஓகே. ஓகே. இப்போ நீங்கள் வந்து உங்களுடைய மேற்பார்வையில் அவங்க பண்ணியிருக்கிறோமா, இல்லை நீங்கள் ஆல்ரெடி சொல்லிட்டு போயிருவீங்களா? இப்படி நம்ம வந்து சைட் இன்ஜினியர்ஸ் வந்து கோஆர்டினேட் பண்ணுவாங்க. நம்ம டிராயிங் கொடுப்போம். ஓகே. ஸ்கஃபோல்டிங் கொடுப்போம், பல்கெட் அடிக்கிறதுக்கும் டிராயிங் கொடுப்போம். ஓகே. சிவில் ஒர்க், என்ட்ரன்ஸ் பிளாஸ்டிங் ஒர்க், இது எல்லாத்துக்குமே நம்ம டிராயிங் ப்ரொவைட் பண்ணுவோம். நம்ம டிராயிங் பேஸ் பண்ணி அவங்க வந்து ஒர்க் பண்ணுவாங்க. ஓகே. இப்போ வந்து இப்போ அந்த பிளாஸ்டிங்லாம் பண்ணி பெயிண்ட்லாம் பண்ணதுக்கப்புறம் தான் உங்கள்கிட்ட ஹேண்ட் ஓவர் பண்ணுவோம். அதுக்கப்புறம் தான் நம்ம உள்ளே வர முடியும். பெயிண்ட் பண்ணி அந்த பல்கெட் ஃபிட்டிங் அடிச்சு அந்த லைன் கொடுத்துருக்காங்க பார்த்தீங்கன்னா, அதுதான் பேசிக். அது பேசிக் பண்ணி ஸ்கஃபோல்டிங் போட்டு கொடுப்பாங்க. அதுக்கப்புறம் நம்ம உள்ளே வந்து வேலை செய்ய முடியும். ஓகே. இது என்னது தனியாக இருக்குது? இது என்னது? அது வந்து பிரேக் லிவர் சார். இது எனி எமர்ஜென்சி ரெஸ்கியூ ஆப்ரேஷன் வந்து எதுவுமே ஒர்க் ஆகலை, ஏஆர்டி ஒர்க் ஆகலை, சிஸ்டம் டோட்டலி ஃபெயில்னா இந்த லிவர் வச்சு நீங்கள் வந்து மோட்டர் வந்து டவுன் பண்ணலாம். கண்ட்ரோல் பண்ணலாம். ஆமாம். ஓகே சார். இப்போ வந்து லிஃப்ட்னா இப்போது எல்லாமே பண்ணி கொடுத்துட்டா மேக்ஸிமம் எத்தனை நாளில் நீங்கள் பண்ணுவீங்க சார்? ப்ரொடக்ஷன் டைம் 45 days ஆகிடும். ஓகே. இன்ஸ்டாலேஷன் another 1 month ஆகும். டிபெண்ட்ஸ் ஆன் சிவில் ஒர்க்கு. ஸோ சிவில் ஒர்க் எந்த அளவுக்கு நம்ம சப்போர்ட் பண்ணுறாங்கன்னு பொறுத்து அந்த ஒர்க்மேன்ஷிப் கம்ப்ளீட் பண்ணலாம். டோட்டலி நீங்கள் ஒரு 2 months இந்த months பிளான் பண்ணிக்கணும் ப்ரொடக்ஷன் டைம்லேருந்து. ஓகே சார். இப்போ வந்து லிஃப்ட் போட்டிருக்கோம். இப்போ லிஃப்ட் போட்டிருக்கப்போ இதோட பட்ஜெட் என்னாச்சு? நம்ம என்ன மாதிரியான பட்ஜெட்டில் பண்ணி கொடுத்துட்ருக்கோம் லிஃப்ட்? சார் லிஃப்ட் வந்து நம்ம கிரவுண்ட் +2, கிரவுண்டு ஃபஸ்ட்டு செகண்டு 3 லேண்டிங் உள்ள லிஃப்ட் பார்த்தீங்கன்னா 5,75,000 rupees ஜிஎஸ்டிலேருந்தே பண்ணி கொடுத்துட்ருக்கோம். அது பேசிக் மாடல். ஸ்டெயின்லெஸ் ஸ்டீல் ஆட்டோமேட்டிக் டோர்ஸ் வந்துடும், ஸ்டெயின்லெஸ் ஸ்டீல் கேபின்ஸ் வந்துடும், கியர்லெஸ் மிஷின்ஸ் வந்துடும். ஸ்பெஷலாக பார்த்தீங்கன்னா மோட்டருக்கு 5 வருஷம் வாரண்டி வந்துடும். டிஃபால்ட்டாகவே 5 வருஷம் வாரண்டி வந்துடும். லிஃப்ட்டுக்கு 1 வருஷம் வாரண்டி கொடுத்துருவோம். செகண்ட் இயர்லேருந்து கஸ்டமர் தேவைப்பட்டால் ஏஎம்சிஸ் போவாங்க. ஓகே. இப்போ நம்ம லாஸ்ட் ஒரு வீடியோ போட்டிருப்போம். அது கிட்டத்தட்ட உங்களுக்கு ஒரு 6-7 monthsக்கு மேலே ஆச்சு. இப்போ நீங்கள் சொல்கிறது பார்த்தா அதே ப்ரைஸ் தான்
தான் சொல்கிறீங்க. ஆமாம் சார், ப்ரைஸ் வந்து நம்ம வந்து ரிவைஸ் பண்ணல. ஓகே. இது நிறைய கஸ்டமர்ஸ் வந்து கேட்டுட்டு இருக்காங்க அதே ப்ரைஸில் பண்ண சொல்லி. ஓகே. ஸோ சேம் ப்ரைஸ்லேயே அந்த லிஃப்ட் வந்து அதே ப்ரைஸில் தான் பண்ணி கொடுத்துட்ருக்கோம். ஓகே. அதுக்கு மேலே அது பேசிக் ப்ரைஸ், பேசிக் லிஃப்ட் 4 பேசஞ்சரு. ஸோ அதுக்கு மேலே போக போக பார்த்தீங்கன்னா 6 பேசஞ்சர், 8 பேசஞ்சர், 10 பேசஞ்சர் கூட ப்ரைஸ் மட்டும் வேரி ஆகும். ஓஹோ. ஓகே. இப்போ வந்து கமர்ஷியலாக அப்ரோச் பண்ணுறாங்கன்னு சொல்லலாம். கமர்ஷியலாக எனக்கு வேணுன்ற பட்சத்தில் கமர்ஷியல்காரங்களுக்கு மினிமமாக என்ன பண்ணலாம்? இல்லை, அது சைட் டு சைட் வேரி ஆகும் சார். மினிமம் அப்படி எதுவும் கமிட்மெண்ட் கொடுக்க முடியாது. ஓகே. கமர்ஷியலாக மினிமம் வந்து 10 பேசஞ்சர்லேருந்து ஸ்டார்ட் ஆகும். ஸோ அதுக்கு அவங்க சைட் எப்படி இருக்குது, ஷாப் சைஸ் எப்படி இருக்குன்னு பார்த்து தான் நம்ம இது பண்ண முடியும். இப்போ மெயின்டெனன்ஸ்னால் எந்த மாதிரி மெயின்டெனன்ஸ் இருக்குது? இப்போ நீங்கள் எப்படி மெயின்டைன் பண்ணி தரீங்க? மெயின்டெனன்ஸ் வந்து அண்டர் வாரண்டி இருக்கும்போது நம்மளே பண்ணி கொடுத்துருவோம். எவ்ரி 3 months ஒன் சர்வீஸ். கால் பேக் வந்து நம்பர் ஆஃப் கால் பேக் பண்ணுவாங்க. இன்கேஸ் எது ஃபால்ட்னா கஸ்டமருக்கு கால் பண்ணாங்கன்னா அதெல்லாம் ஃப்ரீயாக காஸ்ட்டில் பண்ணி கொடுத்துருவோம். ஓகே. செகண்டில் இருந்து மட்டும் ஏஎம்சி போகிற மாதிரி இருக்கும். டிபெண்ட்ஸ் ஆன் பேசஞ்சர், டிபெண்ட்ஸ் ஆன் ஃப்ளோர் வந்து ஏஎம்சி ரேட் மட்டும் கொஞ்சம் வேரி ஆகும். மற்றபடி இப்போ வந்து சேஃப்டி மெஷர்ஸ் பார்த்தீங்கன்னா இப்போ அதில் வந்து பேனல் போர்டு இருக்குது, மேலே வச்சிருக்கீங்க பேனல் போர்டு இருக்குது. இந்த மாதிரி இடத்துலலாம் இப்போ குழந்தைங்க தொடுறதோ அந்த மாதிரி இருக்கிறப்போ அது எல்லாமே வந்து IP65 பவர் ரேட்டடு, பவர் ரெசிஸ்டன்ட் ப்ரூஃப் தான் உங்களுக்கு, ஷாக் ப்ரூஃப் தான் உங்களுக்கு. எதுவுமே ஷாக்கில் எதுவுமே அடிக்காது உங்களுக்கு. ஓகே. இப்போ நீங்கள் இதில் வந்து யூபிஎஸ் மாதிரி வச்சுருக்கீங்க, அதாவது பேட்டரி பேக்கப் வச்சுருக்கீங்க. இந்த பேட்டரி பேக்கப் பற்றி சொல்லுங்கள். அது என்ன மாதிரி பட்ஜெட்டில் வருது? நீங்கள் சொல்கிற பட்ஜெட்டில் தான் அது இன்க்ளூடடா? ஏஆர்டி வந்து ஆல் இன்க்ளூசிவ் தான் உங்களுக்கு, எல்லாமே இன்க்ளூசிவ் பண்ணி தான் வந்துடும். ஏஆர்டி இல்லாமல் நம்ம போடக்கூடாது. லிஃப்ட் ப்ரைஸ் பேசிக் காஸ்ட் கொடுத்துருவோம். சில பில்லர் வந்து எனக்கு நான் ஜென்செட் யூஸ் பண்ணுறேன், சோலார் யூஸ் பண்ணுறாங்கன்னா அவங்களுக்கு தேவைப்படாது. மற்றபடி எல்லாருக்கும் யாருக்கு தேவையோ அதெல்லாம் நம்ம இன்ஸ்டால் பண்ண மாட்டோம். ஸோ அது என்ன காஸ்ட்டோ அது மட்டும் அடிஷனல் பே பண்ணணும். அதாவது நீங்கள் சொல்கிறது அந்த பேக்கப் மட்டும் கொஞ்சம் அடிஷனலாக காஸ்ட் ரொம்ப கம்மியான ஒரு அமௌண்ட் தான் வரும் உங்களுக்கு. ஓகே. ஸோ அது நம்ம கஸ்டமருக்கு கொடுக்கும்போதே, ப்ரொபோசல் கொடுக்கும்போதே அது ஆப்ஷனல் கொடுத்துருவோம். ஸோ அவங்க ஜென்செட் போவாங்க, ஏஆர்டி வந்துடுவாங்க. ஸோ ரொம்ப கம்மியான ஒரு அமௌண்ட் தான் நம்ம சார்ஜ் பண்ணுவோம். இப்போ அந்த அப்பார்ட்மெண்ட்லேயோ அந்த வீட்லேயோ ஜென்செட் இருந்துச்சுன்னா அந்த ஏஆர்டி இது தேவையில்லை. ஆமாம், தேவையில்லை. இப்போ மற்ற கம்பெனி நமக்கு என்ன டிஃபரன்ஸ் பார்த்தீங்கன்னா, சில பேர் பேட்டரி மட்டும் ஃபிக்ஸ் பண்ணிடுவாங்க. ஓகே. 7H பேட்டரி 4 அந்த கண்ட்ரோல் பேனலுக்குள்ளேயே ஃபிக்ஸ் பண்ணுவாங்க. அப்படி பண்ணால் காசு இது வராது. இது வந்து நம்ம தனியாக யூபிஎஸ் இதுக்காண்டியே போடுறோம். நம்ம மேலே பார்த்துருப்பீங்க, கண்ட்ரோல் கீழே இருக்கும். ஆமாம். இந்த டிவைஸ் தனியாக ஆல்டர்னேட்டாக போகிறதுனால ஸோ அது அடிஷனல் சார்ஜஸ் மட்டும், அது வந்து வித்தவுட் எனி மார்ஜின் என்ன நம்ம வெண்டர் கிட்ட சோர்ஸ் பண்ணுறோமோ அதே காஸ்டிங் கஸ்டமர் கொடுத்துரும். ஓகே ஓகே ஓகே. பட் அது ஒன்லி வந்து சேஃப்டி பர்பஸ்க்கு மட்டும் தான். ஒன்லி ஃபார் சேஃப்டி. ஓகே ஓகே. இப்போ வந்து ஜென்செட்டு சோலார் அந்த மாதிரி இன்ஸ்டால் பண்ணிட்டாங்கன்னு வச்சுக்கலேன். அப்போ வந்து எந்த மாதிரியான லிஃப்ட் வரும்? அப்போ இதே மாதிரி லிஃப்ட் தானா இல்லை அதுக்கு கன்ஸ்ட்ரக்ஷன் ஒரே லிஃப்ட் தான்? இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இப்போ ஏஆர்டி இந்த யூபிஎஸ் பதில் பார்த்தீங்கன்னா அங்கே வந்து ஜென்செட்டில் பவர் கொடுத்துருப்பாங்க. ஆட்டோமேட்டிக்காக பவர் ஷட் ஆச்சுன்னா ஜென்செட் ஆன் ஆகிடும், லிஃப்ட் வந்து ரன் ஆகும். ஓகே. ப்ளஸ் ஜென்செட் போடும்போது அவங்க என்ன ப்ளஸ் பார்த்தீங்கன்னா லிஃப்ட்டை ஃபுல்லாகவே யூஸ் பண்ணுவாங்க. நம்ம இப்போ ஏஆர்டியில் இருக்கும்போது ஒன்லி ஃபார் ரெஸ்க்யூ தான் பண்ணுவோம். ஓகே ஓகே. இப்போ நான் வந்து லிஃப்ட்டை கஸ்டமைஸ் பண்ணலாம்னு நினைக்கிறேன்னு வச்சுக்கலேன். எனக்கு வந்து வால் இப்படி வேணும், அதோட எவர் சில்வர் இல்லாமல் எனக்கு இப்படி இருக்கணும் அப்படின்னு நான் சிலது கஸ்டமைஸ் பண்ணலாமா? பேனல் போர்டு இப்படி தாராளமாக பண்ணலாம் சார். லிஃப்ட்டை பொறுத்த வரைக்கும் நீங்கள் கேபினில் என்ன நம்பர் ஆஃப் டிசைன்ஸ் இருக்குது ஸ்டெயின்லெஸ் ஸ்டீலில், அந்த டிசைன்ஸ்லாம் பண்ணலாம். எல்லாமே அடிஷனல் காஸ்ட்டில் வரும். டோரில் பார்த்தீங்கன்னா 2 ஆப்ஷன் இருக்குது. நம்ம இப்போ பார்த்துட்டு பிளைன் டோரு. ஓகே. இன்னொரு டோர் பார்த்தீங்கன்னா ஸ்மால் விஷன் சொல்லுவோம், நடுவில் மட்டும் சின்ன கிளாஸ் வச்சிருக்கோம். ஓகே. இன்னொரு டோர் பார்த்தீங்கன்னா பிக் விஷன் கிளாஸ் டோர்னு சொல்லுவோம். இந்த 3 டைப் ஆஃப் டோர் தான் லிஃப்ட்டை பொறுத்த வரைக்கும் அவைலபிள் குளோபலி. ஓகே. கேபினில் மட்டும் நம்ம இன்டீரியர் சேஞ்சஸ் என்னன்னாலும் பண்ணிக்கலாம். கோல்ட் ஃபினிஷில் கூட போடலாம். எஸ்எஸ்ல நிறைய பேட்டர்ன்ஸ் இருக்குது, ஹனிகாம்ப் இருக்குது, லெனின் இருக்குது, அதுலேயே நிறைய வேரியன்ட்ஸ் இருக்குது. ஸோ அது என்ன வேணாலும் நம்ம சூஸ் பண்ணலாம். ஈச் அண்ட் எவ்ரி பேட்டர்ன் வந்து ப்ரைஸ் மட்டும் உங்களுக்கு நமக்கு அடிஷனல் வரும். ப்ரைஸ் வந்து கொஞ்சம் சேஞ்சஸ் ஆகும், வேரி ஆகும். ஓகே ஓகே. இப்போ கேபின்லாம் போட்டிங்கன்னா ப்ரைஸ் வேரி ஆகும். இப்போ பேனலை பொறுத்தவரை பேனல் போர்டு இருக்கு இல்லையா, அதில் பேனல் போர்டை பொறுத்தவரை அதில் எதுவும் வேரியேஷன்ஸ் இருக்கா இல்லை இது ஆப்ஷன்ஸ் இருக்குது? இப்போ டச் பேனல் கேட்பாங்க. ஸோ ஒரு லக்ஸரியஸ் பில்லாக கட்டாங்கன்னா டச் கேட்பாங்க. ஏன்னா ஹோம் ஆட்டோமேஷன் பண்ணியிருப்பாங்க. ஸோ லிஃப்ட்டுக்கும் அதே மாதிரி பேனல் எதிர்பார்ப்பாங்க. ஸோ டச் கேட்பாங்க. ஓகே. ஸோ அதெல்லாம் வந்ததுன்னா அடிஷனல் ஆப்ஷனில் வரும். அடிஷனலாக வரும். வேறு என்னென்ன மாதிரியான பேனல்ஸ்லாம் அவைலபிள் பொதுவாக? இப்போ வந்து இப்போ லேட்டஸ்ட் டெக்னாலஜியில் எதுவும் இருக்கா? டச் இருக்குது, அது உங்களுக்கு ஹை அண்ட் டச் தான். அப்புறம் இப்போ நம்ம போட்டு பார்த்தீங்கன்னா ஸ்டெயின்லெஸ் ஸ்டீல் வித் அக்ரிலிக்ல இருக்கும். இது ஒரு மாடல். இது இல்லைன்னா அக்ரிலிக்ல ஒரு மாடல் இருக்கும். ஸோ இவ்வளோதான் உங்களுக்கு. கலர்ஸ் மட்டும் வேரியேஷன் நிறையா இருக்கும். ஒயிட் இருக்குது, பிளாக் இருக்குது. ஸோ நம்ம வந்து ஒரு யூனிக்காக நம்ம எல்லா கஸ்டமருக்கும் நம்ம லிஃப்ட் யூனிஃபார்மாக இருக்குன்னு சொல்லிட்டு ஒரே பேனல் தான் நம்ம யூஸ் பண்ணுறோம். ஒரே பேனல் டிஃபால்ட்டாக ஒரு பேனல் யூஸ் பண்ணிக்கிட்டு லாஸ்ட் வீடியோவில் இதே பேனல் தான் இருந்திருக்கும். ஓகே ஓகே. அதே மாதிரி சவுண்ட் மியூசிக்லாம் வருது, இப்போ அது வந்து கஸ்டமைஸ் பண்ணலாமா இல்லை அது அதெல்லாம் பண்ணிக்கலாம் சார். கஸ்டமர் நேம் கிட்ட கூட அவங்க கம்பெனி நேமு, ஹோம் நேம் எது வேணாலும் போட்டுக்கலாம். மியூசிக்கும் நம்ம ஃப்ளோர் இன்டிமேஷன் மியூசிக்கும் பார்த்தீங்கன்னா தமிழ், இங்கிலீஷ், ஹிந்தி லாங்குவேஜ் ஆனாலும் நம்ம இதை போட்டுக்கலாம். ஓகே சார். ஓகே, இப்போ எனக்கு தெளிவாக சொன்னீங்க. வீடியோ பார்க்குறவங்களுக்கும் இப்போ தெளிவாக புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஓகே. ஃபர்தராக வேணுன்றவங்க இந்த கீழே நம்ம டிஸ்கிரிப்ஷனில் நம்பர் கொடுத்துருப்போம், ஸ்க்ரீன்லேயே நம்பர் வரும், அதில் கான்டாக்ட் பண்ணலாம். இருந்தாலும் திருப்பி உங்களை கான்டாக்ட் பண்ணுறதுக்கு ஒரு நம்பர் வரும் சொல்லுங்கள்.
ஸோ எங்களோட ஆஃபீஸ் நம்பர் பார்த்தீங்கன்னா 9962707013. ஓகே. அது இல்லாமல் சர்வீஸ் டெஸ்க் நம்பர் இருக்குது, மார்க்கெட்டிங் பர்சன் நம்பர் இருக்குது. அது எல்லாமே வீடியோ டிஸ்கிரிப்ஷனில் நம்ம கொடுத்துடலாம். ஓகே. வெப்சைட் பார்த்தீங்கன்னா www.nationallifts.in. ஸோ அதோட வெப்சைட் லிங்க் நம்ம டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கோம். ப்ளஸ் இமெயில் ஐடி லிங்க்கும் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறோம். ஓகே. ஸோ தேவைப்படுறவங்க நம்ம காண்டாக்ட் பண்ணிங்கன்னா அவங்களுக்கு நல்ல முறையில் லிஃப்ட் வந்து பண்ணி கொடுத்துடலாம். ஓகே சார். இப்போ தேவைப்படுறவங்க கூப்பிடுவாங்கன்னு நினைக்கிறேன். ஓகே. ரொம்ப நன்றி சார். நன்றி சார்.